ikan keri si idu indha ikan keri si vechi simple la oru meen sambal eppadi seiradun paakalam so na konja ikan keri si vaangite sutham panni eduthu vechiruken idha mudha porkino adukku konjama uppu konjama pottukenga appuram nama sambal thirupi uppu poduvom konja manja thoolu போட்டு mix பண்ணி எடுத்து வெச்சுக்கலாம் இந்த ஐக்கன் கரிசி ரொம்ப டேஸ்டியா இருக்கும் எனக்கு இந்த ஐக்கன் கரிசி ரொம்ப பிடிக்கும் ஆனா இதோட முள்ளு வந்து கொஞ்சம் ஷார்ப்பா தான் இருக்கும் நம்ம கவனமா இத ஹேண்டில் பண்ணனும் மீன் இப்ப பொரிச்சுக்கலாம் இந்த மீன் பொரியற டைம்ல நம்ம கொஞ்சம் அந்த சம்பல்க்குள்ள இதெல்லாம் பிளெண்ட் பண்ணிக்கலாம் chili dry chili hot waterல soak பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் small onions garlic அப்புறம் செராய் ரெண்டு இதெல்லாத்தையும் பிளெண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம் மீன் பொரிச்சாச்சு நான் இங்க ரெண்டு பிக் ஆனியன்ஸ் எடுத்துருக்கேன் இப்போ இதை எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம் சம்பாருக்குலாம் பிக் ஆனியன்ஸ் நிறையா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் இப்போ நல்லா வதங்கி வரட்டும் அடுத்து இதில் நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருந்த சில்லி போட்டுக்கலாம் பிளெண்டர் வாஷ் பண்ண தண்ணி இப்போ இந்த சில்லி நல்லா பாயில் பண்ணணும் இந்த சில்லி பச்சை வாசம்லாம் போகணும் வெயிட் பண்ணலாம் பாயில் பண்ணிட்டோம் இதில் அடுத்து ஒரு டொமேட்டோ போட்டுக்கலாம் உப்பு சீனி 1 டீஸ்பூன் மாதிரி டொமேட்டோ பேர் சாஃப்டா ஆகட்டும் வெயிட் பண்ணலாம் இந்த சம்பாரில் இப்போ நம்ம அந்த மீனை போட்டுக்கலாம் பொரிச்ச மீனை போட்டுக்கலாம் ஸோ அதுக்கு முன்னுக்கு நீங்கள் ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க உப்பு இந்த டேஸ்ட் உங்களுக்கு சரியாக இருக்கா அப்படின்னு போட்டு டேஸ்ட் பண்ணி ஒரு வாட்டி பார்த்துக்குங்க புளிப்புலாம் குறவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி அசாம் ஜாவா கூட போட்டுக்கலாம் இன்றைக்கி நான் போட்ட இந்த டொமேட்டோவே எனக்கு சரியாக இருந்துச்சு அந்த புளிப்பு ஸோ இப்போது இந்த மீன் போட்டுக்கலாம் Thank you.
மீன் போட்டுட்டு லைட்டாக கிண்டி விடுங்க, மீன் உடஞ்சிரும், மெதுவாக கிண்டணும். இப்போ இந்த மீன் சம்பால் ரெடியாச்சு. அடுப்பு அடிச்சுட்டு இதை நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த மீன் சம்பாலில் இன்னைக்கு நான் ரசம் கூட தான் சாப்பிட போகிறேன். நீங்களும் இதை ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.